தீரன் சின்னமலை நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலையின் சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் அண்ணாமலையின் சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். தீரன் சின்னமலையின் சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் நமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்களை வழங்கலாம். சுதந்திர போராட்ட வீரரான தீரன் சின்னமலையோட 220வது நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. அது அனுசரிக்கப்படுது. இதன் அதாவது இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் பலர் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை ஏற்று போராட்டவர்கள் ஒருத்தர் கொங்கு நாட்டை சேர்ந்தவர் தீரன் சின்னமலை. இவர் பாத்தீங்கன்னா 1756 தொடங்கி 1804 வரை அந்த கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டது. அதன் அடிப்படையில இது பண்ணவர். அதாவது இவரோட ஆண்டுதோறும் தீரன் சின்னமலையோட இந்த தினம் கொண்டாடப்படுறது வழக்கம். இந்நிலையில இன்னைக்கு தமிழக அரசு தரப்புல கிண்டியில அவரோட தினத்தை தற்போது அனுசரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளிட்ட அமைச்சர்கள் உள்ளிட்ட கலந்துக்கிட்டு அதன் அடிப்படையில் தற்போது அவரோட நினைவு நாளை முன்னிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. தீரன் சின்னமலை அவரோட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அதே மாதிரி திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க. ஆண்டுதோறும் அனுசரிக்கப்படுற இந்த நினைவு தினம் தற்போது கிண்டியில் நடைபெற்று இருக்கிறதுல முதல்வர் கலந்திருக்கிறாங்க. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவகுமார்.